பிடிக்காதியா? கோலிஸ் கப்ப செந்தாசியும் பிடிக்காது எனக்கு. உனக்கு சட்டை ஐஸ் பிடிக்காது. உனக்கு ஐஸ் உருண்டை ஐஸ் பிடிக்கும்ல. அவங்கிட்ட இருக்கிறதே மொளகா பிஞ்சு மாதிரி ஐஸ் இருக்கா. பெருசா வச்சு பேசுறேன். ஆமா காரியாவட்டி முறுக்கு இது அப்ப வீட்ட நொறுக்குனாவா? என்ன வாசனை தெரியலையா? சரி இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். சரி இந்த இடத்துல வியாபாரம் பண்றீங்க. உங்க வியாபாரம் என்ன வியாபாரம் பண்ணீங்க? பழ வியாபாரம். பழ வியாபாரம்னா பழங்கள். பழங்கள்னா என்ன பழம்? என்ன பழம்? சப்போட்டா. உடம்புக்கு முடியல. அட ஒரு வாட்டி சப்போட்டா. உடம்புக்கு அச்சி சப்போட்டா வியாபாரம் அது முடிஞ்சு போச்சு. அப்படி அது மாம்பழம் வித்தேன். அதுவும் முடிஞ்சு போச்சு. சரி இப்போ வந்து நவாப்பழம் அது ரொம்ப கருப்பா இருக்கு வேணாட்டாங்க. சரி அடுத்து ஒண்ணு எலந்த பழையா. தானே போய் சொல்றீங்க. எலந்த பழையா நீங்க வச்சிருக்கிற இளந்த பழமா? ஆமாயா. சும்மா இருமா. அட குடி கிடக்க உல கிடக்கு குத்து கிடக்கு இளந்த பழம் தாயா. இந்த ஊர் தெய்வத்து மேல சத்தியம் பண்ண நீ வச்சிருக்கிறது இளந்த பழம்னு மட்டும் சொல்லிடு. இந்த ஊர் தெய்வத்துக்கே பொறுக்காது. ஆல்ரெடி மேல சத்தியம் பண்றேன் இந்த வச்சிருக்க இளந்த பழம் தான். ஏண்டா அதைத்தானே நான் சொல்றேன். அத போய் இளந்த பழம்னா எவடா ஏத்துக்கிறீங்க? தர்பூசணி பழத்தை வச்சுக்கிட்டு நீ இறந்த பழம் இல்லைன்னா சரி வியாபார கருத்து கூறு. கூறுவா இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம் படு செக்க செவந்த பழம் இது தேனாக இனிப்பு பழம் எல்லோரும் வாங்கு பழம் இது எனக்குமே பிறந்த பழம் எத்தனை பேர் பழத்தை நீ எங்க பாத்தியா பாரேசு பழத்தை நீ எங்க யாரு கேட்டியா கைக்கு எடுக்கவா நல்ல பாட்ட சாட்டவா பழம் இழந்த பழம். ஆமாயா. அந்த பேர் ஒண்ணு வேணும்ன்றாங்க குடு. நீங்க அதெல்லாம் வாங்கி சாப்பிடு. இருக்கட்டும். உங்க பழம் இழந்த பழம் வியாபாரம். வியாபாரம் வாழைப்பழ வியாபாரம். வாழைப்பழம். ஆமா. நேந்திரம் பழம். பெரிய பழம் மாச்சே. ஆமா. உன்னை பார்த்தா பெரிய பழம் வச்சுமா தெரியலையே. ஏமா? ஆளை பாத் நேந்திரம் பழம்டா. இருக்கட்டும் இருக்காத நீயே வச்சிரு. என்ன இருக்கட்டும். ஏன்னா ஒன்னு சின்ன விஷயத்த சொல்றேன். அந்த மாதிரி உங்ககிட்ட இருக்காதுன்னு நினைக்கிறேன். பொருளை பார்த்து எப்ப இடம் போடாத. ஏன்னா இமய மேல பெருசுதான். அத குடிய கொடையிற உளிய பத்தியா என்ன தண்டி நீங்க பெரிய இமயமலையா கூட இருங்க. நான் அந்த கொடையில சின்ன உளியா கூட இருக்கேன். உங்க இந்த தண்ணி மலையவே இந்த தண்ணி உளி விட்டு குழந்து விட்டு போயிடும். ஆமா அதனால வாழைப்பழம் வாழைப்பழம் எங்கிட்ட தாளக்காரு வாழைப்பழம் இருக்காரு. என்னத்தை நம்புறது? இது செக்க பந்த பழம் இன்னைக்கு பழம் எல்லாரும் வாங்கு பழம். இது உனக்கு பழத்த பழம். எத்தனைக்கு பேருக்கிட்ட வாழைப்பழம் பார்த்தையே. எத்தனைக்கு பேருக்கிட்ட வாழைப்பழம் பார்த்தையே. என்கிட்ட இருக்குது இன்னொரு பார்த்தையே. கைக்கு அடக்கமா குடிச்சு பார்க்க மாட்டமா வாழைப்பழம். அதனால ஆடுனா பாடுனா பாடுவேன். ஆடி பார்க்கலாமா? ஆடி பார்க்கலாமா? ரோட்ல வரவளே அம்மா உன் மேல இடிச்சு விழுந்துப்பா. அடி கம்மா கரை ஓரத்திலே கண்ணாத்தா கம்மா கரை ஓரத்திலே கண்ணாத்தா இப்ப கண்டுக்காம போற எடி சின்னாத்தா. கொஞ்ச நேரம் நின்று நீயும் பேசாத்தா. கொஞ்ச நேரம் நின்று நீயும் பேசாத்தா. ஓ சொத்தொழிஞ்சு போயிருமா சின்னாத்தா. ஓ சொத்தொழிஞ்சு போயிருமா சின்னா.
அவசரப்படாதீங்க. ஏண்டா டேய், தாளை காட்ட போனா தாளம் பொண்ணு போற, பப்புனு காட்ட வந்தா பப்புனு பொண்ணு போற, மைச்செட்டு காட்ட போனா மைச்செட்டு போட போயிருவியா? என்னை பத்தி அவருக்கு தெரியும்டா, நானும் ஒரு வயர்மேன் தான். அதான் சொல்லிட்டியா நானும் ஒரு வயர்மேன். சரி, அதனால எப்படி பிறந்தீங்களா? அடி கையில் காட்டுக்குள்ள, அடி கையளவு காட்டுக்குள்ளே, காட்டுக்குள்ளே கணக்கிலாத வாழமரம், கலப்பைய மாட்ட போறேன், கரடிபட்டி கிராமத்துல என் பொழப்ப நாடு ஓட்ட போறேன். கையளவு காட்டுக்குள்ளே கணக்கிலாத வாழமரம், ஆமா, ஏன்னா அடுத்தடுத்து இடையில இருந்து ஆடிக்கிறான், பாடத்தை பார்க்கலாம். ஏன்னா நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க, நல்லா பேசுறீங்க. அப்படின்னா காதல், காதல்னா தெரியாதா? காதல்ல பல விதமான காதல் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு கோழி காதல் இருக்கு. ஐயா இல்ல இருடா, அப்ப ஏற்கனவே பண்ணிருக்கியா? கேட்டிருக்கேன். என்னன்னு அவன் தான் சொல்லி கொடுத்தானா? ஆமா, ஏன்னா அவன் சொல்லியிருக்கான். ஏன்னா கோழி காதல்னா நீ தான் பொட்டை கோழி, நான் சேவல். சரி, உன்னைய ஓ வீட்டுல அடைச்சு போட்டுருவாங்க, என்னைய என் வீட்டுல அடைச்சு போட்டுருவாங்க. நீ எப்போ கிளம்பு வேண்டும்? என்னத்த நீ உன் வீட்டுல கிளம்புவாங்க. நான் 3 மணிக்கு கூவுற சேவல், பொண்ணிய பாக்கணுமே அப்படின்னு சொல்லி 1 மணிக்கெல்லாம், இல்ல 1 மணிக்கெல்லாம் நான் கூப்பிட ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு. நீ பொட்டக்கோழி எப்படி கத்துவ? நீ எப்படி கத்துவ? நான் கத்துறேன். அப்போ உனக்கு நோக்கம் கிளம்பிச்சுல, அது ஒண்ணு நான் குப்பைக்குழி ரோட்டு அமுக்கட்டு வரட்டிக்கிட்டே இருந்துச்சு, அது வேலை. சரி, ஆட்டுக்குடி காதல் அதெல்லாம் முடிஞ்சு வச்சுடா. ஆமா, எப்படா பார்க்க போறீங்க ஆட்டுக்குட்டி காதல்? ஆட்டுக்குட்டி காதல்னா நீங்க தான் புருவக்குட்டி, நான் கிடா குட்டி. ஆனா நம்ம 2 பேரும் ஒரு வீட்டுல இருக்கோம், ஒரே வீட்டுல. ஆனா உங்க அந்த கொட்டக்கால வெட்டி போட்டுவாங்க, என்ன இந்த கொட்டக்கால வெட்டி போட்டுருவாங்க. அப்பதான் நீங்க புருவக்குட்டி, நீங்க முத கூப்பிட மாட்டீங்க, நான் தான் முத கூப்பிடுவேன். சரி, நீங்க லேசா நோக்கம் கொடுப்பீங்களா? எப்படி கூப்பிடுவீங்க? ஆஹா, நீங்க புருவக்குட்டி, நீங்க புருவக்குட்டி கூப்பிடுங்க. இது கிடா குட்டி, நோக்கம் கிளம்பிடும்ல. ஆனா எட்டி வர முடியாது, கட்டி போட்டுட்டாங்க. காலையில கவுத்து விட்டா வயக்காட்டு வெளியே வரத்துக்கிட்டே உனக்கு தெரியணும். ஆமா, இந்த காலம் இருக்கு.
டேய், உனக்கு இப்ப நான் காய் எடுக்க நீ போறேன். காய் எடுத்துக்கிட்டே இருக்க. அதனால இந்த நாய் காதல் இருக்கு பாத்தியா? நாய் காதல், ஐயா, அது ரொம்ப ஐயோ, அதிகமா அது வேணாம். காதல். அது இழுத்துக்கிட்டே கிடக்கணும். ஆமா. அந்த காதல் வேணாம். அதனால நம்ம மனுஷ காதலே பண்ணிடுவோம். பண்ணிருமா? காதல்னா எப்படி? எப்படி? அப்படி அத்தமாக ஒன்ன நினைச்சு என்ற காதலை இவள் அன்பா பண்ணிட்டு எப்படி இருக்க போறீங்களா? அத்தமக உன்ன நினைச்சு அழகு கவிதை உன்ன வடிச்சு அத்தனையை மறந்து விட்டு அடியே உன்னை பார்த்ததுமே அத்தமக உன்ன நினைச்சு அத்தமக உன்ன நினைச்சு அழகு கவிதை உன்ன வடிச்சு அத்தனையை மறந்து விட்டு அடியே உன்னை பார்த்ததுமே அடி அஞ்சதுமே உன்னை கொஞ்சமே நாம் இல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை அத்தமக உன்ன நினைச்சு அழகு கவிதை உன்ன வடிச்சு அத்தனையும் மறந்து விட்டு அடியே உன்னை பார்த்ததுமே குயிலு கத்தும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையிலே மனசுக்குள்ள குடிச ஒண்ணு மடமடன்னு சரியினையா வெயில் வரும் நேரத்திலே முட்டை மாடி வடகம் போலே நீயும் இல்லா நேரத்திலே நினப்பு மட்டும் காயுதையா தன்னால வள விரிச்சு தன்னால புலம்ப வச்சு உன்னோடு மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்சு மாமாங்கு ஆனா கூட மாமான காத்திருப்பேன் கனனா பாடி கவனிய போர்த்திருப்பேன் லட்சமக உன்ன நினைச்சு அழகு கவிதை உன்ன வடிச்சு அத்தனையும் மறந்து விட்டு அடியே உன்னை பார்த்ததுமே தயிர் பான உரியாட்டம் தலைகீழா தொங்கிரண்டி தாலி ஒண்ணு வாங்கி வச்சு தை மாசம் தேடுரண்டி கவுத்து கட்டில் காத்திருக்கு காவலுக்கும் நாயிருக்கு நீயும் நானும் சேர்ந்திருக்கு எந்த ராவு தவம் இருக்கு அண்ணாட காட்சியை போல் உன்னிப்ப சில வலிச்சு மலையில நான் நஞ்சு பூமிக்கு கொட பிடிச்சேன் வெள்ளாவி துணியாட்டம் வெள்ளதையே மனசு அடியே புரிஞ்சு என்னையும் நீ எடுத்து நான் குறிச்சேன் அத்தமக உன்ன நினைச்சு அழகு கவிதை உன்ன வடிச்சு அத்தனையும் மறந்து விட்டு அடியே உன்னை பார்த்ததுமே